ஒரு பொண்ணு நம்மளை முழுசா நம்புற வரைக்கும் அவ கண்ணை மட்டும்தான் பார்த்து பேசணும். அவனோட பயம்தான் அவனோட ஆயுதம். எதுக்கு பயந்து பயந்து ஓடுறீங்க? குவிட் கோமாளிலிருந்து மணிமேகலை விலகினது எல்லாருக்குமே பெரிய அப்செட்டை தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக மணிமேகலை ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய அப்செட்டை தந்திருக்கு. இந்த நிலையில் அவங்க ஏன் அந்த ஷோலேருந்து விலகிறாங்கன்றிருக்கு நிறைய வதந்திகள் பரவிட்டு வந்துட்டுருக்கு. அந்த வதந்திகளுக்கெல்லாம் அவங்க தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த நிலையில் ஏன் அவங்க குவிட் கோமாளிலேருந்து விலகினாங்க அப்படின்றதுக்கான 2 ரீசன் சொல்லப்படுது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு ஒரு சைடில் சொன்னாலுமே இன்னொரு சைடில் அவங்களுக்கும் அந்த ஷோ நடத்துகிற ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரியான சண்டை வந்திருக்கு. அதனால தான் மணிமேகலை அவர்கள் விலகியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த நிலையில் போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு குக்காலும் ஒரு கோமாளி எலிமினேட் ஆகிறதுலாம் நீ பார்த்துருக்கியா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது புகழ் அவர்களும் ஆமாம் அதெல்லாம் நடக்குது, இங்கே தான் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ஏதாவது குக் மூலமாக பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்றது தெரியல. இந்த குக் தான் காரணமா அப்படின்றதும் தெரியல. எந்த குக் அதெல்லாம் மணிமேகலை அவர்கள் அவங்க வாழையில் சொன்னால் தான் நடக்கும். இந்த நிலையில் மணிமேகலை இல்லாத குக்வித் கோமாளி கொஞ்சம் போர் அடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா மணிமேகலை அவர்களோட குக்வித் கோமாளி குக்வித் கோமாளினால எனக்கு மணிமேகலை மிகப்பெரிய ஃபேன், நான் மிகப்பெரிய ஃபேனு. ஆனால் மணிமேகலை இல்லாத குக்வித் கோமாளி அந்தளவுக்கு இருக்குமா அப்படின்றது தெரியல. ஏற்கனவே பாலா இல்லை, இப்போ மணிமேகலையும் இல்லை. இதனால யாரெல்லாம் இன்னும் போக போகிறாங்க அப்படின்றது தெரியல. புது கோமாளிகளில் ஜிபி முத்து அவர்கள் நல்லா என்டர்டெயின் பண்ணுறாங்க, மோனிஷா நல்லா என்டர்டெயின் பண்ணுறாங்க. அதை தாண்டி இப்போ மணிமேகலை இல்லாதது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது குக்வித் கோமாளி ஃபேன்ஸ் கிட்ட. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.